ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கஷாயம் தாங்க. இந்த கோல்டு மழைக்கெல்லாம் சேர்ந்த கஷாயம். ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் ஆடாத்தோடா, தூதுவளை, கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் துளசி ஒரு கைப்பிடி அளவுக்கு, இதுதாங்க ஆடாத்தோடா லீஃப். அதுக்கப்புறமா குப்பைமேனி எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆற வரைக்கும் வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிங்கன்னா போதும். இதில் 2 பட்டை, ஒரு சின்ன துண்டு லவங்கம், அதுக்கப்புறமா சீரகம், மிளகு, கொஞ்சமாக மஞ்சத்தூளும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா பாயில் ஆகிட்டு ஒரு டம்ளர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் இதை நான் பெப்பர் தூள் ஆட் பண்ணேன். நீங்கள் பெப்பராகவே கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.